Hi friends, welcome to Zeena's Video. இன்னைக்கு நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து தான் vlog பார்த்துட்ருக்கோம். ஸோ காலையில் என்ன டிஃபன் பார்த்திங்கன்னா தோசை தான். ஸோ தோசை மாவு வந்து நேற்றுக்கு நைட் வந்து கடையிலேருந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ நியர்பை வந்து ஒரு ஷாப்லேயே வந்து கிடைக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து வீடுகளிலேருந்து ஆட்டி சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் வாங்குறது. ஸோ அடிக்கடி நம்ம வாங்குறது கிடையாது. இப்போவாது அர்ஜென்ட்டுக்கு நான் வீட்டில் வந்து ரெடி பண்ணலைன்னா அந்த டைம் மட்டும் வாங்குது. அண்ட் நான் வந்து ஃப்ரிட்ஜ்லாம் மாவு வைக்க மாட்டேன், ஒரே நாள் யூஸ் பண்ணி காலி பண்ணிவிடுவேன். அண்ட் இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா மீன் கறி தான். ஸோ ரெண்டு மீன் கறியுமே நான் சூடு பண்ணிகிட்ருக்கேன். சிம்மிலே வச்சு சூடு பண்ணுவேன். இப்போ அது வந்து நம்ம பழைய கறி மாதிரி தெரியவே செய்யாது. ஸோ இந்த மீன் கறின்னு மட்டும் இல்லை, எந்த கறினாலுமே நீங்கள் வந்து லெஃப்ட் ஓவர் வந்து அடுத்த நாள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிம்மிலே வச்சு கொஞ்சம் டைம் எடுத்து சூடு பண்ணுங்கள். இப்போ நம்ம சொன்னால் தான் அது வந்து பழைய கறினே அடுத்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி டேஸ்ட்டும் கெட்டவே போகாது. Super. Hi. நான் சுட்டேன். நான் எவ்வளோ சின்ன பிள்ளை. சின்ன வயசுல எவ்வளோ தோசை சுடுறேன் பார்த்தீங்களா? கிட்ட வராத. பாடு பாப்போம். பார்த்து சுடு. திருப்பி ஒன்றும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி ஒன்றும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். மற்ற எல்லாம் தெரியாது. பிஞ்சிடாத. ஏய் வெளியில எடு சட்டத்தை, வெளியில எடு, வெளியில எடு சட்டத்தை. பத்து உள்ள கொடு. சூப்பர். அப்படி இருக்கட்டும், சப்பாத எடுத்து அதில் வை. திருப்பி போட்ட தோசையா அம்மா, நீ சுட்ட தோசையா நீயும் நானும் தின்னலாம். லைன்ஸ் எல்லாம் மாறி மாறி பாடுற. இங்க பிளேட்ல விடா. சைட்ல இருந்து வந்தாலும் நான் காட்ட உள்ள வந்து பெரிய போராட்டம் இருக்கே. நாத்தி சமயம் வந்ததுலடா. என்ன பண்ண தெரியுமா? இப்படியே தட்டியை அமைக்கிட்டு அப்புறம் திருப்பி போட்டேன் தெரியுமா? அது நல்ல ஐடியா. அப்படி போடுவா? இது வந்து ஏற்கனவே நான் திருப்பி போட்டாச்சு இல்ல, அப்ப அப்படியே எடுத்து வச்சுறேன். ஓகே, சூப்பர். அரிசி சுட்ட தோசை. வெள்ளை வெள்ளை தோசை. தோசை அம்மா சுட்ட தோசை. இது அரிசி சுட்ட தோசை. மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3. சரி சரி. அப்பாவுக்கு 1, அக்கா மொத்தம் 10. சின்ன சின்ன ஆசை கேட்ட கேட்க தோசை. இப்போ இதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை தேங்காய் மீன் கறி தான். ஸோ பச்சை தேங்காய் மீன் கறி காலையில் மீன் எல்லாம் சாப்பிட முடியாது, ஜஸ்ட்டு கிரேவி அண்ட் கத்திரிக்காய் வச்சு தான் சாப்பிட்றது. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நம்ம சாலை மீன் கறி எடுத்துக்கலாம். சூப்பர். இதான் ஷின்சானும் ஹீமாவளியும் இருக்கிற தோசை. அந்த உத்து பண்ணுங்க. இதான் ஷின்சான், இதான் ஹீமாவளி. எப்படி இருக்கு? நல்லா அழகா இருக்கா? சூப்பரா இருக்கு. வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஷேப்பா? ஆமாம், இந்த மாதிரி ஷேப் யாருக்குமே வராது. இது இயற்கையாட்டி வந்தது. இங்கே பாருங்க மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது.
மழை பெய்யுதா? இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நெய் தோசை சுட்டுட்ருக்கேன். அர்ஷுக்கு வந்து நெய் தோசை தான் வேணும்னு கேட்டால். அவளுக்கு வந்து ஃபேவரட் சாப்பாடு என்ன அப்படின்னு நீங்கள் எப்போ கேட்டாலுமே ஃபஸ்ட்டு அவள் சொல்லக்கூடிய ஒரு ஐட்டம் என்னென்னா நெய் தோசை தான். நெய் தோசை சொல்லி நீ எந்த மாதிரி தான் சொல்லுவாள். ஃபஸ்ட்டு சொல்கிறது நெய் தோசை தான். அவ்வளோ பிடிக்கும். ஒரு நாளைக்கு 3 நேரம் கொடுத்தா கூட சாப்பிடுவாள். அதுவும் வந்து அன்லிமிட்டடாகவே சாப்பிடுவா. அவளுக்கு தாராளமாக சாப்பிடுவாள். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு காலையில் நான் சொன்னேன், டே வந்து மீன் கறி வச்சு சாப்பிட்டு நல்லாயிருக்கும் தோசைக்குன்னு சொன்னேன். கேட்கவே இல்லை எனக்கு நெய் தோசை சுட்டுத்தான்னு சொல்லிட்டு ஒரே நிலை. ஸோ அதனால் அவளுக்கு மட்டும் நெய் தோசை வந்து சுட்டு கொடுக்குறேன். நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த கரண்டியை வந்து மேலேயே வச்சு ஹீட் பண்ணிடுவேன். தனியாக வந்து மெல்ட் பண்ணுறது கிடையாது. சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே வேண்டான்னு சொல்லுவாள். இறைச்சி கறி மட்டும் ஓரளவுக்கு ஓகே, இது நெய் தோசை கூட சாப்பிடுவாள். மற்றபடி சும்மா தான் சாப்பிடுவாள். இப்போ இதில் லஞ்சுக்கு வந்து மாம்பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரைஸு கூட சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சோறு மீன் கறி அதுக்கு கூட வந்து மாம்பழம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இமாம் பசந்த் வெரைட்டி அந்த மாம்பழம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சால மீன் கறி அதுக்கு கூட மாம்பழம் கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது. ஸோ பொரியல் ஏதாவது வச்சாலும் பாக்கி கிடக்கும் இன்றைக்கி, ஏன்னா நைட்டு டிஃபன் தான். ஸோ அதனால தான் சரி மாம்பழம் மட்டுமே போதும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணினேன். அஷு வந்து இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு, 4:30 ஆகிடுச்சு. மதரசாவுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் வந்து மதரசாவுக்கு போகிறான். நோம்புங்கிறதுனால வந்து மதரசா வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி தான் கிளம்புறான். இனி போயிட்டு 6 மணிக்கு போல் வருவாள். இப்போ நைட்டுக்கு டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் தோசை தான். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் இன்றைக்கி நைட்டே எனக்கு காலி பண்ணிடுவேன். நேற்று நைட்டு வாங்கின மாவு வந்து ஒரே நாளில் வந்து காலி பண்ணிடுவேன். ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். ஸோ அதுக்காக தான் காலி பண்ணுறதுக்காக நைட்டு வந்து முட்டை தோசை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு தோசைமாக ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அண்ட் அதுக்கு மேலே கவர் பண்ணுற மாதிரி மாவு வச்சு கொஞ்சம் கவர் பண்ணிகிட்ருக்கேன். முட்டை தோசை வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வந்து பண்ணுவாங்க. சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா அடித்து கலக்கிட்டு முட்டைக்கு மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க, ப்ரெட் ஆம்லேட் ரெடி பண்ணுற மாதிரி. சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து சன்னி சைடு அந்த ஜஸ்ட்டு தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே பூல்சாய் மாதிரி மட்டும் போட்டு மூடி வச்சு வேக வச்சுருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டிலலாம் என்ன பழக்கம்னா ஃபஸ்ட்டு தோசைமா இதே மாதிரி தான் தோசைமா ஊற்றிட்டு நடுவில் முட்டையை வச்சுட்டு மேலே கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்கிறது. அண்ட் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டா நீங்கள் திருப்பி போடும்போது முட்டை வந்து அப்படியே ஸ்ப்ளாஷ் ஆகிடும் சுவர்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை அந்த தோசையை வந்து திருப்பி போட்டாச்சு. இப்போ முட்டை சில நேரம் வெளியில் வந்துடுச்சுன்னா அதை திரும்ப ஒருக்க கூட திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்ட் திருப்பி வச்சுட்டு அப்புறமா எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். ஸோ ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன். என்றைக்காவது உங்களுக்கு உடம்பு முடியலை, தோசைமாக மட்டும் இருக்குது, சைட் டிஷ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, உடம்பு முடியலை அப்படின்னா ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன். அண்ட் இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஆனால் நாங்கள் வந்து இட்லி பொடி வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி கூட நல்லெண்ணெய் வச்சு தான் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் தோசை பண்ணலாம். ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்ததுன்னா அது மாதிரி மாவில் வந்து துணி போட்டு அப்படி பண்ணலாம். இதெல்லாமே நமக்கு இந்த கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு இல்லை உடம்பு முடியாமல் அந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று டேஸ்டியாகவும் இருக்கும். பசங்களெல்லாம் சாப்பிட வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக அந்த ரெசிபீஸ் வந்து எல்லாருமே பண்ணுறது தான், இருந்தாலும் பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.